பிதா குமாரன் பரிசுத்தாவின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை அது மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 12வது அதிகாரம் 36வது வசனம். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி வேதத்தில் போட்டிருக்கிறது. இது யார் சொல்லியிருக்கிறாருன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவும். ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு விளக்கமே தேவை இருக்காது. அவர் சரியாக சொல்லியிருப்பார். அப்போ நம்ம யோசித்து பார்க்கணும், யாரனாலும் என்னன்னாலும் பேசிட்டு நான் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டால் எனக்கு முடிஞ்சு போச்சு, நான் என்ன பேசினாலும் ஆண்டவர் மன்னிச்சுடுவார். ஆமாம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் மன்னித்து விடுவார். ஆனால் நீங்கள் நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, மன்னிச்சிடுவார்னு சொல்கிறீங்க, அப்புறம் கணக்கு ஒப்புவிக்கப்பட வேண்டும்? ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய பாவங்களை அவர் மன்னித்து விடுவார். ஆனால் பாவத்திற்கான தண்டனையை நாம் இந்த உலகத்தில் அனுபவித்து தான் ஆக வேண்டும். அதை போல பாவத்திற்கான மன்னிப்பு கிடைச்சிடும், ஆனால் அதற்கான தண்டனை உண்டு அல்லவா? சற்று ஆராய்ந்து யோசித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வீணான வார்த்தைகளுக்கும் நாம் தான் பொறுப்பு. அறிவியல் பூர்வமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அதிகமாக பேசிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய ஆயுஸ் நாட்கள் கூட குறைவு என்று சொல்லி அறிவியல் ரீதியாக சொல்கிறார்கள். அப்போ நீங்கள் குறைவாக பேசினீர்கள் என்று சொல்லி சொன்னால் அதிகமான ஆயுசு உண்டு. இது அறிவியல் பூர்வமான ஒரு உண்மை. ஆனால் ஆண்டவர் சொன்னது என்ன என்று சொன்னால், நீங்கள் பேசக்கூடிய வீணான வார்த்தைக்கு நீங்கள் நியாய தீர்ப்பு நாளில் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் ஆண்டவர். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, யாரையாவது பற்றி தவறாக நாம் பேசுகின்ற பொழுது, தவறான கருத்துக்களை சொல்லுகின்ற பொழுது, இல்லைன்னு சொன்னால் கோபத்தில் அவங்கள வையும் பொழுது, திட்டம் பொழுது, சாப விடும் பொழுது, அது எல்லாத்துக்கும் அது தவறாக இருக்கும் பட்சத்தில் நாம் என்ன செய்யணும்? எல்லாரும் நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அப்போ நீங்களும் நானும் ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். இந்த வசனத்தை பார்த்ததுலேருந்து பேசாமலே இருந்து என்ன சொன்னாலும் சரின்ட்டு போயிடணும். கஷ்டமான காரியம். ஆனால் ஆண்டவர் சொன்னக்கூடிய வார்த்தையை நம்ம பார்க்கும் பொழுது, அப்பா நாங்கள் அப்போ இவ்வளோ வார்த்தை பேசியிருக்கோமே, ஆனால் நாங்கள் பாவ மன்னிப்பு வாங்கிக்கிறோம். ஆமாம், பாவ மன்னிப்பு கிடைத்ததுனால தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் நியாய தீர்ப்பு நாளில் எல்லாத்தையும் மன்னிச்சிருவார். கணக்கு ஒப்புவிக்கப்பட வேண்டும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் கணக்கு ஒப்புவிக்கப்பட வேண்டும். ஜெபம் செய்யலாமா? எங்கள் நேசிக்கின்ற அன்புள்ள தகப்பனே இயேசப்பா, அந்த நாளிலேயும் கூட இந்த வார்த்தை எங்கள் மனதை அதிகமாக ஆண்டவரே, எங்கள் மனதில் பேசுகின்ற வார்த்தை. ஆம் தகப்பனே, நாங்கள் நியாய தீர்ப்பு நாளில் கணக்கு ஒப்புவிக்கப்பட வேண்டும். ஏதோ யாரை என்னனாலும் நாங்கள் பேசிட்டு போயிடலாம் அல்ல, யாரை என்னனாலும் கோபத்தில் வஞ்சிட்டு போயிடலாங்கிறது அல்ல ஆண்டவர். நாங்கள் உங்களுடைய வார்த்தைக்கு நாங்கள் கணக்கு ஒப்புவிக்கணுமே ராஜா. நீ சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு நாங்கள் பதில் சொல்லணுமே அப்பா. ஒவ்வொரு வார்த்தை ஆண்டவர், நாங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கு நாங்கள் பதில் சொல்லணுமே அப்பா. தவறாக சொன்னாலும் பதில் சொல்லணும், கோபத்தில் சொன்னாலும் பதில் சொல்லணும் ஆண்டவர். பிற திட்டுனாலும் சாபம் விட்டாலும் என்ன சொன்னாலும் நாங்கள் கணக்கு ஒப்புவிக்கணும்னு சொல்லியிருக்கிறீங்களே ஏசப்பா. நாங்கள் செய்த பாவங்கள், குற்றங்கள், குறைகள் எல்லாத்தையும் மன்னிங்க ராஜா. ஆண்டவர் மன்னிச்சு எங்களுக்கு விடுதலை தாங்க ஆண்டவரே. நியாய தீர்ப்பு நாளிலே ஆண்டவரே, நாங்கள் கணக்கு ஒப்புவிக்கப்படும் பொழுது ஆண்டவரே, எங்களை நாங்களே எப்படி கணக்கு ஒப்புவிக்க என்று சுய சோதனை செய்து கொண்டு ஆண்டவரே, நாங்கள் பேசின வார்த்தைகள் எல்லாத்தையும் ஆண்டவரை நாங்கள் நினைச்சு பார்க்கிறோம். தேவன் எங்களை மன்னிங்க ஆண்டவரே. நீங்கள் மன்னிச்சா ஆண்டவரை நாங்கள் உயிர் வாழ முடியும். நீங்கள் தண்டனை தந்தீங்கன்னா ஆண்டவரை நாங்கள் இந்த உலகத்தில் வாழவே முடியாது ஐயா. எங்களுக்கு மன்னிப்பு தாங்க, எங்களுக்கு விடுதலை தாங்க. நாங்கள் ஆண்டவரை மறுபடியும் இந்த உலகத்தில் ஆண்டவரே நியாயமான வார்த்தைகளை பேசவும் ஆண்டவரே, சாபம் யாருக்கும் விடாதபடி ஆண்டவரே, வார்த்தைகளை ஞானத்தோடு பேசக்கூடிய தெளிந்த புத்தியை தரும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியே நீங்கள் செய்ய போறக்காக நன்றி. துதிக்க நம்ம மகிமை செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென்.